Hi friends, welcome to my channel. Exercise 4.3 la iruka 5th sum. The hypotenuse of a right triangle is 6 meter more than twice of the shortest side. If the third side is 2 meter less than the hypotenuse, find the side of the triangle. Or a triangle draw panikalam. Okay, idu 90 degree. Inge A, idu B and C. Shortest side number x in ethiklaan. Aunga kuduthirukadhu the hypotenuse of the right angle triangle is 6 meter more than the twice of the shortest side. Shortest side order twice. 2 into x plus 6 meter more. Okay va? If the third side is 2 meter less than the hypotenuse. So, third side. In the side rikliya. 2x plus 6 minus 2. Okay, va? 2 meter less arukku. Hypotenuse compare pannamo. So, idha proper simplify pannana 2x plus 4 in irukku. Okay, va? So, by Pythagoras theorem, AC square is equal to AB square plus BC square. AC square oda value, which is 2x plus 6 the whole square equal to AB square oda value, which is 2x plus 4 the whole square, and BC oda value, which is x the whole square. Okay va? Idu A plus B the whole square indra format la irukku. So adu expand pannana 4x square plus 2ab liya 2 into 2x into 6 plus 6 square pannana 36. Idu a plus b the whole square indra format la irukku. Appo 4x square plus 2 into x plus 4 plus 16 plus x square. Okay va? A square plus 2ab plus b square. Ingiyo a square plus 2ab plus b square. So 4x yum 4x square yum cancel pannidalam. 4x square yum 4x square yum cancel pannidalam. Remaining irukka term idha multiply pannana 2 to the 4 4 6 are 24 x plus 36. In the side pathinga 2 to the 4 4 4s are 16. So 16x plus 16 plus x square. X square term in the side irukadala, in the whole term in the side vandrom. So x square plus 16x. In the x term in the side varumbod minus 24x in irukum. So plus inga iruka 16. In the 36 in the side varumbod minus 36. Okay va? In the x square. இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணனா 8x பெரிய நம்பரோட சைன் மைனஸ். இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணனா 20 பெரிய நம்பரோட சைன் மைனஸ் which is equal to 0. இந்த டம நம்ம ஃபேக்டரைஸ் பண்ண போறோம். மைனஸ் 20 வரணும், அப்புறம் மைனஸ் 8 னு வரும். எப்படி ஸ்பிளிட் பண்ணலாம்? 10 2s are 20 னு வருமா? இது ரெண்டுத்தையும் சம் பண்ணும்போது மைனஸ் 8 னு வரணும். சோ 10 க்கு மைனஸ் சிம்பல் போடும்போது மைனஸ் 8 னு வரும். So x minus 10 x plus 2 which is equal to 0. Rendu term yu 0 kuda equate pannalam. So x minus 10 is equal to 0 nu potta x oda value which is plus 10. Inga x plus 2 is equal to 0 nu podumbodhu x oda value minus 2 nu varum. Minus indra value it's not possible. So x oda value 10 mattum dhaan. So x 10 னு கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை எல்லாத்துலயும் போட்டு சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம். இதுல போட போறோம், இதுல போட போறோம், அண்ட் இதுலயும் போட போறோம். சோ ஃபர்ஸ்ட் BC is equal to x. x ஓட வேல்யூ 10. சோ 10. ஓகேவா? AB ஓட வேல்யூ AB is equal to which is 2x plus 4. 2 x ஓட வேல்யூ 10 plus 4. 2 10s are 20. 20 plus 4 which is 24. Okay. Next AC order value which is 2x plus 6. So AC is equal to 2x plus 6.
So x oda value 10. 2 into 10 which is 20. 20 plus 6 which is 26. அவங்க க்வெஸ்சன்ல மீட்டர்னு கொடுத்ததால எல்லாத்தையும் மீட்டர்ல எழுதிக்கோங்க. ஓகேவா? ப்ராப்பரா எடுத்து எழுதிடலாம். சோ பிசி இஸ் ஈக்குவல் டு 10 மீட்டர், ஏபி இஸ் ஈக்குவல் டு 24 மீட்டர் அண்ட் ஏசி இஸ் ஈக்குவல் டு 26 மீட்டர். சிக்ஸ்த் சம் பாருங்க. ஒரு லேடரோட லென்த் வந்து 5 மீட்டர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஒரு வர்டிக்கல் வால்ல 4 மீட்டர் ஹைட்ல அது சாஞ்சிருக்கு. ஓகேவா? நம்ம ஒரு ஃப்ளோர் வரைஞ்சிக்கலாம். இந்த சைடு வால் இருக்கு. ஓகேவா? லேடர் வந்து வால்ல, அதாவது பேஸ்ல இருந்து 4 மீட்டர் ஹைட்ல இப்படி சாஞ்சிருக்கு. இந்த லேடரோட லென்த் வந்து 5 மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இந்த பாயிண்ட நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். இது பி அண்ட் இது சி, 90 டிகிரி. நெக்ஸ்ட் ஸ்டெப் பாருங்க. இஃப் த ஃபுட் ஆஃப் த லேடர் இஸ் மூவ்ட் 1.6 மீட்டர் டுவர்ட்ஸ் த வால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த லேடர் இருக்கு இல்லையா, வாலை நோக்கி ஒரு 1.6 மீட்டர் நகருது. ஓகேவா? இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம டீன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ இது நவரும் போது லென்த் வந்து கொஞ்சம் ஹைட் ஆகும். ஓகேவா? இந்த சைட் கொஞ்சம் ரைஸ் ஆகும் லேடர். நெக்ஸ்ட், then find the distance by which the top of the ladder should slide upwards on the wall. So இங்க இருக்க distance தான் நம்மள கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஸோ இந்த பாயிண்ட் நம்ம ஈன்னு எடுத்துக்கலாம். ஓகே, இங்க இருந்து டிக்கு, பிக்கும் டிக்கும் உள்ள லென்த் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அண்ட் ஈக்கும் ஏக்கும் உள்ள டிஸ்டன்ஸை நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ பை பித்தாகரஸ் தியரம் ஏபிசி இருக்கு இல்லையா, இந்த ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம். இன் ட்ரையாங்கிள் ஏபிசி, ஏசி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஏபி ஸ்கொயர் பிளஸ் பிசி ஸ்கொயர். ஏபி ஸ்கொயரோட வேல்யூ விச் இஸ் 4 ஸ்கொயர் பிளஸ் பிசி ஸ்கொயரோட வேல்யூ எக்ஸ் பிளஸ் 1.6 வரும். நம்ம அதை எடுக்க வேணாம், நம்ம அப்படியே பிசி ஸ்கொயர்னே வச்சுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஏசி ஸ்கொயரோட வேல்யூ வந்து விச் இஸ் 5 ஸ்கொயர். 5 கொடுத்துருக்காங்க, இங்க ஸ்கொயர் இருக்கு இல்லையா, அதனால 5 ஸ்கொயர். 5 ஸ்கொயர் பண்ணா விச் இஸ் 25, 4 ஸ்கொயர் பண்ணா 16 பிளஸ் பிசி ஸ்கொயர். இந்த 16 இந்த சைடு வரும்போது 25 மைனஸ் 16 இருக்கும், கரெக்டா? ஸோ 25ல 16 மைனஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு ரிமைனிங் இருக்க வேல்யூ விச் இஸ் 9. ஸோ பிசி ஸ்கொயரோட வேல்யூ 9னா அப்போ பிசியோட வேல்யூ விச் இஸ் பிளஸ் ஆர் மைனஸ் 3 வரும். நம்மளுக்கு மைனஸ் சிம்பிள் லென்த்தில் வராதுன்றதால நம்ம டைரக்டா 3 மீட்டர் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? பிசி இந்த ஹோல் லென்த்தும் வந்து 3 மீட்டர்னு கண்டுபிடிச்சிட்டோம், கரெக்டா? அப்போ 3லேருந்து 1.6 மைனஸ் பண்ணிட்டா நம்மளால பிடியோட வேல்யூவை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பாருங்க, பிடி இஸ் ஈக்குவல் டு 3 மைனஸ் 1.6. ஸோ 3ல 1.6 மைனஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு ரிமைனிங் இருக்க வேல்யூ 1.4 மீட்டர். அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது, விச் இஸ் 1.4 மீட்டர். அதுதான் பிடியோட வேல்யூ. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இந்த லென்த் கண்டுபிடிக்கணும். ஸோ இன் ட்ரையாங்கிள் இபிசி பை பித்தாகரஸ் தியரம் இபி ஸ்கொயர் பிளஸ் பிடி ஸ்கொயர் ஈக்குவல் டு இடி ஸ்கொயர். ஓகேவா? ஸோ இபி ஸ்கொயர்னு பார்த்தீங்கன்னா இபியோட வேல்யூ இந்த டோட்டல் வேல்யூ இல்லையா, நம்ம போடும்போது 4 பிளஸ் ஒய்ன்னு வரும். ஸோ நம்ம இந்த வேல்யூவை டைரக்டாக இபின்னே போட்டுடலாம், இபி ஸ்கொயர்னே போட்டுடலாம். பிடியோட வேல்யூ இப்போ தான் நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சோம், விச் இஸ் 1.4. ஸோ 1.4 த ஹோல் ஸ்கொயர்னு இருக்கும். இடியோட வேல்யூ இந்த லென்த் விச் இஸ் 5 மீட்டர். லேடரோட லென்த் 5 மீட்டர் இல்லையா, ஸோ 5 த ஹோல் ஸ்கொயர். ஸோ இபி இஸ் ஈக்குவல் டு இந்த டேர்ம் இந்த சைட் போச்சுன்னா 5 ஸ்கொயர் மைனஸ் 1.4 த ஹோல் ஸ்கொயர் இருக்கும். 5 ஸ்கொயர் பண்ணா 25, 1.4 நம்ம ஸ்கொயர் பண்ணா விச் இஸ் 1.96 இருக்கும். இது ரெண்டுத்தையும் நம்ம ஃபர்தரா மைனஸ் பண்ணனா
EB square is equal to 23.04. So EB square oda value thana, appa EB oda value square root eduthana 4.8 irukum. Okay va? So EB oda value 4.8 na, appo 4.8 la namba 4 a minus pannitana inda value namba kandupidichiralam. EA is equal to 4 minus 4.8. So, we minus pannana, namalukku 0.8 indra value kadaikum. Appa y oda value enna kandupidichitom, which is 0.8. Wall oda length ketirundhaangalaya, so adu 0.8 meter. 7th sum, the perpendicular PS on the base QR of a triangle PQR intersect QR at S. Such that QS is equal to 3SR. Prove that 2PQ square is equal to 2PR square plus QR square. Nu kuduthiranga. Ora triangle varinjikala, adoda base vandu QR. So QR vandu base. Okay va. Idhula perpendicular a ora line varudhu. Adhu dhaan PS. So adoda length enna nu paathina adhu kudukala. So, idu P. Idoda perpendicular length vandu S. PS. Okay, va. In the side 90 degree and in the side 90 degree. So, avanga koduthirukadala namba right hand side eduthukalam. So, RHS is equal to 2PR square plus QR square. By Pythagoras theorem, in triangle PSR. PSR, PR square is equal to PS square plus SR square. Okay, va? PR square oda value PS square plus SR square. So, in that the clear PR square, adhukku badal namba in the value of substitute panapuru. So, 2 into PR badal PS square plus SR square plus QR square. Okay, va? Next step la 2 ulla multiply panna. So 2PS square plus 2SR square plus QR square. Question la or hint kuduthirukanga parunga. QS is equal to 3SR. So QS is equal to 3SR. So 3 in the side vandhuchna QS by 3. So SR oda value QS by 3. நம்ம இங்க SR ஓட வேல்யூக்கு பதில் QS by 3 என்ற வேல்யூவை சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம். So 2 PS square plus 2 SR ஓட வேல்யூ which is QS by 3 the whole square plus இது QR square ஓட வேல்யூ என்னன்னா QR என்றது இந்த ஹோல் ஏரியா. இத நம்ம எப்படி எழுதலாம் பாருங்க QS plus SR the whole square. Okay, va? So, which is equal to 2PS square plus 2. In the square ulla vandhuchna QS by 9 irukum plus SR oda value ku badal namba QS by 3 indra value substitute panna porom. QS plus QS by 3 the whole square irukum. Idhukku namba LCM eduthana 3 irukum. So, 2PS square plus 2QS இங்க square போட மறந்துட்டேன் பாருங்க square போட்டுக்கோங்க square by 9 plus இது LCM எடுக்கும்போது இங்க 3 வரும் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணனா 4QS என்ற value இருக்கும் by 3 the whole square எப்படி இங்க 4 னு வந்துச்சுனா இது multiply பண்ணும்போது இங்க 3QS ன்னு இருக்கும் இங்க ஒரு QS இருக்கு 3 plus 1 which is 4QS ஓகேவா Next step in the square உள்ள போச்சுனா 2PS square plus 2QS sorry QS the whole square by 9 plus இது 4 square பண்ணமோ 16QS by 9 டாயிடும். Okay வா. So next step in base ரெண்டுமே சேமா இருக்கு. So 2PS square plus 2QS square plus
16qs square by 9. Okay? Square போட மறந்துடாதீங்க அப்புறம் சம் தப்பாயிடும் சோ நெக்ஸ்ட் ஸ்டெப்ல qps ஸ்கொயர் பிளஸ் இதை நம்ம ஆட் பண்ணனா 16 பிளஸ் 2 விச் இஸ் 18 qs ஸ்கொயர் பை 9 இருக்கும் சோ 9 யூ 18 யூ கேன்சல் பண்ணா 2 டைம்ஸ் கேன்சல் பண்ணலாம் சோ இது ரெண்டுத்துல இருந்து 2 வை காமனா வெளிய எடுத்தனா விச் இஸ் ps ஸ்கொயர் பிளஸ் qs ஸ்கொயர் இருக்கும் ஓகேவா சோ நெக்ஸ்ட் ட்ரையாங்கிள் பாருங்க இன் ட்ரையாங்கிள் PQS ஓகே பை பித்தாகரஸ் தியரம் PS ஸ்கொயர் பிளஸ் QS ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு PQ ஸ்கொயர் ஓகேவா சோ அப்போ PQ ஸ்கொயரோட வேல்யூ PS ஸ்கொயர் பிளஸ் QS ஸ்கொயர் அப்ப இங்க PS ஸ்கொயர் பிளஸ் QS ஸ்கொயருக்கு பதில் நம்ம PQ ஸ்கொயர் எழுதிக்கலாம் சோ 2 இன்டு PQ ஸ்கொயர் எழுதிட்டோம் தேர்ஃபோர் RHS எடுத்தோம் LHS நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம் 8th சம் இன் அ அட்ஜசன்ட் ஃபிகர் ABC இஸ் அ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் வித் ரைட் ஆங்கிள் அட் B அண்ட் த பாயிண்ட் D அண்ட் E ஆர் ட்ரைசெக்டர் BC ப்ரூவ் தட் 8A E square is equal to 3AC square plus 5AD square. கொடுத்துருக்காங்க ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு Dயும் Eயும் வந்து இந்த ட்ரையாங்கிளை பிரிக்குது பிரிக்கும் போது இது மூணு பார்ட்டா பிரியுது ஓகேவா அதுதான் ட்ரைசெக்டர் சோ இங்க அவங்க லென்த் கொடுக்கல நான் எக்ஸ் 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 எடுத்துக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு ட்ரையாங்கிளா ப்ரூஃப் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் இன் ட்ரையாங்கிள் ஏ பி அண்ட் டி ஓகேவா பை பித்தாகரஸ் தியரம் ஏடி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஏபி ஸ்கொயர் பிளஸ் பிடி ஸ்கொயர் ஓகேவா இத ஈஸியா போடலாங்க பாருங்களேன் ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கிள் நம்ம ஏபிசின்னு எடுத்துக்கிட்டோம் கரெக்டா இத ரெண்டுத்தையும் இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதையும் லாஸ்ட்ல இருக்கிறதையும் ஸ்கொயர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஏபியும் ஸ்கொயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிடியை ஸ்கொயர் பண்றோம் ஓகேவா நம்ம தான் பிடி ஸ்கொயரோட வேல்யூவை எக்ஸ் எடுத்தோம் இல்லையா சோ ஏபி ஸ்கொயர் பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இது ஈக்குவேஷன் நம்பர் 1 நெக்ஸ்ட் இன் ட்ரையாங்கிள் ஏபிஇ ஏபி அண்ட் இ இந்த ட்ரையாங்கிள் ஓகேவா ஈஸியா சொல்லிட்டேன் ஃபர்ஸ்டே ஏஇ ஸ்கொயர் பிளஸ் ஏபி ஸ்கொயர் பிளஸ் பிஇ ஸ்கொயர் ஓகேவா சோ ஏபி ஸ்கொயர் அப்படியே வந்துடும் பிஇ வந்து இந்த ஹோல் டேர்ம் கரெக்டா சோ இங்க ஒரு எக்ஸ் இருக்கு இங்க ஒரு எக்ஸ் இருக்கு இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணனா 2x த ஹோல் ஸ்கொயர் இருக்கும் இங்க இருக்கு இல்லையா ஸ்கொயர் அந்த ஸ்கொயர் சோ ஏஇ ஸ்கொயர் இந்த ஸ்கொயர் உள்ள மல்டிப்ளை ஆகும் போது ஏபி ஸ்கொயர் பிளஸ் 2 ஸ்கொயர் பண்ணா 4 இது எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும் ஓகேவா சோ ஏஇ ஸ்கொயரோட வேல்யூ இதுதான் இது ஈக்குவேஷன் நம்பர் 2 சோ தேர்ட் ட்ரையாங்கிள் இன் ட்ரையாங்கிள் ஏ பி சி இந்த ட்ரையாங்கிள் ஹைபோடனஸ் ஏசி ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு ஏபி ஸ்கொயர் பிளஸ் பிசி ஸ்கொயர் ஏபி ஸ்கொயர் அப்படி எழுதிடலாம் பிசி ஸ்கொயர் வந்து இந்த ஹோல் டேர்ம் சோ 3x இருக்கு விச் இஸ் 3x த ஹோல் ஸ்கொயர் ஓகேவா சோ ஏசி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஏபி ஸ்கொயர் பிளஸ் இந்த ஸ்கொயர் உள்ள மல்டிப்ளை ஆச்சுன்னா 3 ஸ்கொயர் பண்ணும்போது 9 ஆயிடும் இது எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும் இது ஈக்குவேஷன் நம்பர் 3 ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் பாருங்க அவங்க என்ன ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க 8AE ஸ்கொயர் சொல்லியிருக்காங்க சோ ஏஇ இங்க இருக்கு இத நம்ம ஃபுல்லா 8 மல்டிப்ளை பண்ண போறோம் ஓகேவா நெக்ஸ்ட் இங்க பாருங்க ஏசி ஸ்கொயர் ஏசி ஸ்கொயர்ன்ற வேல்யூ நம்மளுக்கு தேர்ட் ஈக்குவேஷன் ஓகேவா இந்த ஹோல் ஈக்குவேஷனையும் நம்ம 3 மல்டிப்ளை பண்ண போறோம் அவங்க கொடுத்துருக்க மாதிரி நெக்ஸ்ட் ஏடி ஸ்கொயர் இருக்கு இல்லையா இந்த டேர்ம் நம்ம 5 மல்டிப்ளை பண்ண போறோம் இங்க மல்டிப்ளை பண்ணனா இந்த சைடும் மல்டிப்ளை பண்ண போறோம் ஓகேவா சோ ஃபர்ஸ்ட் ஏஇ ஸ்கொயரை 8 மல்டிப்ளை பண்ணலாம்
So second equation into 8, which is equal to 8 AE square, which is equal to 8 AB square plus 8 4s are 32 x square. This is equation number 4. Next number RHS la number ரெண்டுத்தையுமே நம்ம ப்ரூஃப் பண்ண போறோம் கரெக்டா ஃபர்ஸ்ட் ஏசியை நம்ம 3 ஆல மல்டிப்ளை பண்ண போறோம் 3 ஆல தேர்ட் ஈக்குவேஷனை மல்டிப்ளை பண்ணி பிளஸ் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை 5 ஆல மல்டிப்ளை பண்ண போறோம் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை 5 ஆல மல்டிப்ளை பண்றோம் ஓகேவா ஸோ இந்த டேர்ம் என்ன ஆகும் 3 இன்டு ஏசி ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு 3 ஏபி ஸ்கொயர் plus 3 9s are which is 27x square plus 5 into first equation. First equation of 5 ala multiply panna porom. The whole term ku munnadi namba 5 poda porom. Vera onnu illa. So 5 ad square equal to 5 ab square plus 5 x square. Okay va? ஃபர்ஸ்ட் இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் நம்ம ஆட் பண்ண போறோம் ஆட் பண்றதுக்கு இங்க ஒண்ணுமே இல்ல சோ அதை எப்படி எழுத போறேன்னா 3 ஏசி ஸ்கொயர் பிளஸ் 5 ஏடி ஸ்கொயர் ஓகேவா சோ இந்த சைட் பாருங்க ஏபியும் ஏபியும் ஆட் பண்ணலாம் சோ 5 பிளஸ் 3 விச் இஸ் 8 ஏபி ஸ்கொயர் இங்க 27 எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு இங்க 5 எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு சோ 27யும் 5யும் ஆட் பண்ணனா விச் இஸ் 32 எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும் இது ஈக்குவேஷன் நம்பர் 5 இப்போ ஈக்குவேஷன் 4ம் 5ம் ஈக்குவலா இருக்கு சோ ரைட் சைடுல இருக்கிறது ஈக்குவலா இருக்கும்போது நம்மளுக்கு லெஃப்ட் சைடும் ஈக்குவலா இருக்கும் ஓகேவா சோ தேர்ஃபோர் 8 ஏ இ ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 3 ஏசி ஸ்கொயர் பிளஸ் 5 ஏடி ஸ்கொயர்